ஹைடெக் டம்மரில் எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். பவர் கார்டை டைரெக்டாக ஏசி மெயினில் கனெக்ட் பண்ணிட்டேன். மெனு கொடுக்குறேன். அகைன் மெனு அப்டேட் டைம். இங்கே வந்து நம்ம டைம் அப்டேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொடுத்தா அடுத்த செக்மெண்ட் பிளிங்க் ஆகுது. இன்க்ரிமெண்ட் டிக்ரிமெண்ட் கொடுத்து டைம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சேவ்னு கொடுத்தா டைம் சேவ் ஆகிடும். இங்கே டேட்டு வேணா எடிட் பண்ணி சேவ் கொடுத்துலாம், இல்லை நெக்ஸ்ட் மெனு கொடுக்குறேன். ஆட் பெல்லு வேணுன்னா டவுன் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளார போவோம். இந்த இடத்துல வந்து எனக்கு ஏதோ ஒரு டைமிங் கலரம் செட் பண்ணணுன்னா டைம் செட் பண்ணிக்கலாம். 10 நெக்ஸ்ட் போகிறதுக்கு நெக்ஸ்ட்டு 10:6:17 வச்சுருக்கேன். 10:18 வச்சுருக்கேன். 17 நெக்ஸ்ட் எவ்வளோ செகண்ட்ஸ் ஆனில் இருக்கணும். எனக்கு இது ஒரு லாங் பெல்லுன்னு வச்சுக்கலாம். லாங் பெல் ஒரு 8 செகண்ட் வச்சுக்கிறேன். அடுத்து சேவ் கொடுத்துக்கிறேன். சேவ் ஆயிடுச்சு. அடுத்த மெனு கொடுத்தோன்னா மாடிஃபை பண்ணுறதுக்கான ஆப்ஷன். அடுத்த மெனு கொடுத்தா டெலீட் பண்ணுறதுக்கு, ஆல்ரெடி சேவ் பண்ண டைமிங்ஸை டெலீட் பண்ணுறதுக்கு வெளில ஹோம் ஸ்க்ரீனுக்கு வந்துருச்சு. மேலே வந்து கம்பெனி நேம், டேட்டு, டைம் வந்துருச்சு. சம்மர் மோடில் தான் இருக்குது. நம்ம 17க்கு ஒரு அலாரம் வச்சுருக்கோம். ரிலே அந்த டைமில் ஆன் ஆகுதான்னு சொல்லிட்டு சவுண்ட் கேட்க பார்ப்போம். ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. நீங்கள் என்ன ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். டைம் இன்னும் 17 ஆகலை. 22:17 தான் அலாரம் வச்சுருக்கோம். 17 ஆன உடனே இங்கே டிக்னு ஒரு சவுண்டு கேட்டுது. இப்போ ரிலே ஆஃப் ஆகிடுச்சு. எமர்ஜென்சிக்கு வேணும் இந்த பட்டன் அமுத்திக்கலாம்.